வணக்கம். நான் உங்கள் பவுல். இன்றைக்கி சீலிங் ஃபேன் ஒரு வீட்டுக்கு மாட்ட வந்திருக்கோம். அந்த ஃபுல்லாக வீடியோ டீட்டெயிலாக காட்டுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் பவுல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீட்டு புது வீடு. நான் இந்த வீட்டோட லிங்க்கு கொடுக்குறேன். நான் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், ஆரம்பத்துலேருந்து இருக்கும். இது 6 ஃபேனு மாட்ட போகிறோம். இங்கே லூமினாஸில் 2 ஃபேனு வாங்கியிருக்காங்க. கிராம்ப்டனில் வேறு மாடலில் 4 ஃபேன் வாங்கியிருக்காங்க. கிராம்ப்டனில் 2 கலரு ப்ளஸ் இன்னொரு கிராம்ப்டனில் 2 கலர் வாங்கியிருக்காங்க. இந்த கிராம்ப்டனில் இந்த கலரு மீடியமான கலரில் 2 வாங்கியிருக்காங்க. லூமினாஸ் கம்பெனியில் 2 வாங்கியிருக்காங்க. மொத்தம் 6 ஃபேன் இருக்குது. தனித்தனியாக அதுக்குள்ளே ரெக்கை எல்லாமே நம்ம அந்த ஃபேன் மாட்டுறது தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் பவுல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய வரும். வீடியோ பார்க்குறது ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். உங்கள் வீட்டு ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு லூமினாஸ் ஃபேனை ஃபஸ்ட்டு கட்டிட்டு நம்ம செட் பண்ண போகிறோம். இது 2 கப்பு கொடுத்துருக்காங்க. டாப்லேயும் பாட்டத்துலேயும் மாட்டுற மாரி. இதுக்கு 3/4 அடி ராடு தான் வேணும். சில பேர் வேணும்னா 1.5 அடி ராடு இறக்கி போட்டுக்கலாம். இந்த ராடு மாட்ட சொல்லியிருக்காங்க. அப்புறமா தேவைப்பட்ட ராடு இறக்கி போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது 3/4 அடி ராடு தான் கொடுப்பாங்க மேக்ஸிமம் ஃபேனுக்கு. அது காற்று பத்தாது. இன்னும் கொஞ்சம் 1.5 அடியாச்சும் இறக்கி போடணும் நம்ம நார்மலாக. இதுக்குள்ளே ரெக்கை இதுதான். இந்த மாடலுக்குள்ள ரெக்கை இது 3 ரெக்கை போட்டிருப்பாங்க. 1200 mm போட்டிருப்பாங்க ரெக்கையோட சைஸு. இதில் இந்த லெதர் பேக்கிங்கோடு நம்ம வச்சு கேஸ்கெட்டோடு வச்சு டைட் வைக்கணும். அப்போ தான் ஷேக் இருக்காமல் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணக்கூடாது. இதில் ஒட்டியே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த அட்டையில் வச்சு நம்ம பேக்கிங் பண்ணிக்கலாம். ஏன்னா பின்னாடி ஃபேனுக்கு கீழே ஸ்க்ராட்ச் ஆகும். அதனால் அட்டையை இப்படி பெரட்டி வச்சு தெர்மாக்குள்ள பெரட்டி வச்சு நம்ம ஃபேனை அசம்பிள் பண்ணலாம். இப்போ ஃபேனோட ஹெட்டு டிசைன் இதுதான் லூமினாஸ் ஃபேனு. இதுக்கு கண்டென்சர் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இது ஃபேன் 2.25 கண்டென்சரும் போட்டிருக்காங்க புது ஃபேனில். ஆனால் நம்ம 2.50 வரைக்கும் போடலாம். கொஞ்ச நாள் ஓட விட்டு நம்ம 2.50 மாற்றிக்கலாம். நம்ம கண்டென்சர் மாற்றிக்கலாம். எம்எஃப்டி கண்டென்சர் வரும் 2.5 அதுமாரி வரும். 2.25 தான் போட்டிருக்காங்க. இது ராடு இந்த ராடே மாட்ட சொல்லிடுறாங்க. நம்ம மாட்ட போகிறோம். இது கீழே பைப்பு கிழிச்சிருக்கு. கீழே லாக் பண்ணுறதுக்குள்ள ராடு. மேலே டாப்பில் இந்த ஹோல்ஸ் உள்ளது. இது டாப்பில் வர கப்பு. இது பேர் நேம் அப்போ தான் மேலே வரும். இது பிளெயினாக உள்ளது கீழே வர கப்பு. நம்ம கப்பை எல்லாம் மாட்டிட்டுனா அதில் ஒயர் போடணும். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒயர் போட்டோம்னா கப்பு உடச்சிட்டு போயிடும். இப்போ இந்த வாசரை வச்சு தான் கண்டிப்பாக அந்த அட்டையை வச்சு தான் கேஸ்கெட்டை வச்சு தான் டைட் வைக்கணும். கண்டிப்பாக சிலதில் ரிமூவ் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்கோம். நம்ம அதை ரிமூவ் பண்ணாமல் சில பேர் அதை ரிமூவ் பண்ணிடுவாங்க. அதை வச்சு டைட் வச்சா தான் நல்லா ஃபுல்லாக வாசர் டைப்பில் நல்லா டைட் ஏறும். ஒரு ஷேக் இல்லாமல் இருக்கும் ஃபேன் மாட்டுறப்ப. இப்போ இதெல்லாம் ஃபுல் டைட் வச்சாச்சு. இப்போ இந்த பைப்பில் நம்ம ஒயர் போட்டுக்கலாம். இல்லை 1 ஸ்கொயர் மைலில் 1.5 போட்டுக்கலாம். இந்த கப்பு மாட்டிட்டுனா ஒயரை உள்ளார விட்டு இருக்கணும். ஸ்கின்னு தான் ஆகாமல் நம்ம பார்த்து இழுத்துக்கணும். இதில் அந்த டாப்பு ஹோல்ஸில் போடணும். கீழே போல்ட் நட்டுக்கு போட்டிருப்பாங்க. மேலே லாக் பண்ணுறதுக்கு ஸ்க்ரூ ஒன்று போட்டிருப்பாங்க. அது ஃபேனில் டாப்லேயே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த ஸ்க்ரூ லாக் பண்ணிடணும். சில ஃபேனில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபேனில் கொடுத்துருக்காங்க லாக் பண்ணுற அடிஷ்னல் ஸ்க்ரூ. போல்ட் நட்டு சரியில்லைனா கூட இந்த ஸ்க்ரூவில் கொஞ்சம் நிற்கும். அதனால கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் ஒயர் தான் ஃபுல்லாக போட்டாச்சு. இதில் மேலே டாப்பில் ஹோல்ஸ் போடுறது ப்ளஸ்ஸு ஒயரு வரத்துக்கு ஹோல்ஸில் ஒயரு எடுத்தாச்சு.
இப்போ இதில் லாக்கு போல்ட்டு மாரி அலுமினியத்தில் 2 காடி கொடுத்துருப்பாங்க. அதை மாட்டிட்டு ப்ளஸ் அடுத்தது தான் வாசர் போடணும். ஸ்ப்ரிங் வாசர் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த எண்டில் போடக்கூடாது, இந்த எண்டில் தான் போடணும். ஃபஸ்ட்டு ஒரு நெட்டு பெரிய நெட்டு கொடுத்துருப்பாங்க. அது ஃபுல்லாக டைட்டு வச்சிட வேண்டியதான். நம்ம ஸ்பானர் இல்லைன்னா குரடை வச்சு தாராளமாக டைட்டு வைக்கலாம். அதில் ஆனால் சின்ன நெட்டு தானே, ஃபுல்லாக டைட்டு வச்சா போதும். இப்போ கட்டிங் பிளேட் வச்சு டைட்டு வச்சாவது. இது ஃபுல்லாக டைட்டு வச்ச பிறகு அடுத்தது லாக் நெட்டு சின்ன நெட்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த நெட்டை அடுத்தது தான் போடணும். இது லாக் நெட்டு, அந்த லாக் நெட்டை அடுத்தது சின்ன நெட்டு தான் போடணும். இப்போ காற்று பின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. காற்று பின்னை மறக்காமல் லாக் பண்ணிடணும். நம்ம உள்ளார விட்டு விரித்து விட்டுற வேண்டியதான் காற்று பின்னை மறக்காமல் போடணும். நம்ம இதில் நெட்டில் லூஸ் இருந்துச்சுன்னா டக்குன்னு சவுண்டு கேட்டு போல்ட் நெட்டு கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதனால ஃபுல் டைட்டு வச்சிடணும். நம்ம இதில் வந்து 2 ஒயர் எடுத்தாச்சு. அது டாப்பு பாட்டத்தில் ஹோல்ஸ் ஒயருக்காக வாட்டத்துக்காக போட்டாச்சு. நம்ம அது நல்லா முறுக்கிட்டு கனெக்ஷன் கொடுத்தது தான் முடிஞ்சுட்டு. இப்போ அந்த ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் ஒயரை விட்டு ஃபுல் டைட்டு வச்சிட வேண்டியதான். நம்ம எதில் வேணுமோ கனெக்ஷன் கொடுக்கலாம். பேஸில் கொடுத்தாலும் ஓகே, கீழே இதில் கொடுத்தாலும் ஓகே. இதில் மாற்றி ஆப்போசிட் கொடுத்தாலும் ஓகே. ஒரே கலராக போட்டாலும் ஒயர் பிரச்சனை தேவையில்லை. நம்ம அடிஷ்னலாக கண்டென்சர் ஒயரை மட்டும் மாற்றாமல் இருந்தால் சரி. கண்டென்சர் ஒயரை மாற்றினீங்கன்னா நீங்கள் வந்து ரிவர்ஸ் ஃபார்வர்டு மாறும். கண்டென்ஸ் ஒயரு கம்பெனிக்காரன் டைட்டு வச்சுருந்தாலும் நம்மளும் டைட்டு வைக்கணும் கண்டிப்பாக. இந்த ஒயர் இவ்வளோ லூஸ் இருக்கணும் கண்டிப்பாக. ப்ளஸ் இந்த கீழ் கப்பு வந்து ஒரு விரல் போகிற அளவுக்கு கேப் இருக்கணும். அப்போ தான் ஏர் சர்க்குலேஷன் ஆகும். கீழே கப்பு போய் உராசாமல் இருக்கும். இப்போ மேலே ஒயரு தேவையான அளவு விட்டாச்சு. இந்த நெட்டு தான் மேலே மாட்டிட்டு மேலே உள்ளது லூஸ்லேயே இருந்தால் போதும். கீழே உள்ள நெட்டை மட்டும் லூஸ் பண்ணால் போதும். நம்ம இந்த தேவையான அளவுக்கு வச்சு வெட்டிக்க வேண்டியதான். ஒயர் ஜாயிண்ட் அடிக்கிற அளவுக்கு வச்சு வெட்டிக்க வேண்டியதான். நம்ம இப்போ இந்த லாக்கு ஸ்க்ரூ வந்து ஃபுல்லாக இந்த த்ரெட்டில் வச்சு போட்டுக்க வேண்டியதான். டைட்டு போல்ட் நெட்டு டைட்டு வச்சுட்டும் போட்டுக்கலாம், இல்லைன்னா டைட்டு வைக்காமையும் போட்டுக்கலாம். ஃபுல்லாக த்ரெட்டு அதுக்கு நேரம் இருந்துச்சுன்னா ஃபுல்லாக லாக் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம இந்த லாக் ஸ்க்ரூ கண்டிப்பாக இருந்தால், கண்டிப்பாக ப்ரொவிஷன் இருந்தால் கண்டிப்பாக போடணும். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் பவுல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல் வரும். நம்ம ஃபேன் பாக்ஸ் போட்டிருக்கிறதுனால மேலே போல்ட் நட்டு உள்ளார போயிடும், வெளியில் அசிங்கமாக தெரியாது. இது ஒரு ஃபேன் பிளேட்டு. இந்த ரூம்லேயே 2 ஃபேன் பிளேட் இருக்குது, 2 ஃபேன் இருக்குது. ரூமுக்கு 2, ஹாலுக்கு 2, மாஸ்டர் பெட்ரூமுக்கு 2 ஃபேனு. இந்த ரூமில் 2 ஃபேனு, ஹாலில் 2 ஃபேனு. ஃபேன் பிளேட்னா முறுக்காமல் ஒரு ஸ்க்ரூ போட்டு ரெடியாக இருக்குது. லைன் ஏற்கனவே எடுத்து வச்சுட்டோம் நாங்கள். இப்போ அடுத்த ஃபேனை அசம்பிள் பண்ண ஆரம்பித்தாச்சு. இப்போ வந்து கிராம்ப்டன் ஃபேன் பார்க்கலாம். ஒரு மாடல் வந்திருக்கு. இதுலேயும் கரெக்டாக 3/4 அடி ராடு தான் கொடுத்துருக்காங்க. அந்த கிளாம்பு செட்டு கொடுத்துருக்காங்க, போல்ட் நெட்டோட கிளாம்பு செட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 2 கப்பு கொடுத்துருக்காங்க. இது பேக்கிங் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது டாப்பில் வச்சுருந்தாங்க, இது சும்மா சைடில் தெர்மோகோல் வச்சு பேக்கிங் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இதில் வந்து 2 காடி இது நம்ம சேர்த்து வச்சு ஃபேனை மேலே வச்சு ஸ்க்ராட்ச் ஆகாமல் அசம்பிள் பண்ணிக்கலாம். இந்த மாடலை பாருங்கள், கிராம்ப்டன் கம்பெனி. இதுலேயும் அந்த கேஸ்கெட்டு கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், டோன்ட் நாட் ரிமூவ்னு போட்டிருக்கு பாருங்கள். ஏன்னா இதை ரிமூவ் பண்ணக்கூடாது. நம்ம ரிமூவ் பண்ணாமல் அதை வச்சு டைட் வச்சு தான் கரெக்டாக இருக்கும். இதில் வந்து 2 MFT கண்டென்ஸ்லாம் போட்டிருக்காங்க. நம்ம மறக்காமல் ஒரு 6 மந்த்து ஓடின பிறகு 250 கண்டென்சர் போட்டுக்கலாம். MFT கண்டென்சர் போட்டுக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் ஃபீடு இருக்கும், உங்களுக்கு ஃபேனு ஸ்பீடு இருக்கும். இது எல்லா ஃபேனுக்கும் 2 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் ஃபேன் இது ரெக்க டிசைன் பாருங்கள்.
இது வந்து நம்ம ஹாலுக்கு கேட்டிருக்காங்க இந்த ஃபேனு. ரூமுக்கு 2 ஃபேனு, ஹாலுக்கு 2 ஃபேனு, மாஸ்டர் பெட்ரூமுக்கு 2 ஃபேனு. இந்த டிசைன் வந்து பெயிண்ட்டுக்கு ஏற்ற மாரி, கலருக்கு ஏற்ற மாரி ஹாலுக்கு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து வாரண்டி கார்டு வந்து லூமினாஸில் வந்து அட்டையில் கொடுத்துருப்பாங்க. ஃபேன் அட்டையில் மறக்காமல் இதை எடுத்து வச்சுருக்கோம். சீரியல் நம்பர்லாம் அதில் இருக்கும். லூமினாஸ் வந்து ஃபேனில் இது அட்டையில் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ இந்த ஃபேன் எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணியாச்சு. கிராம்ப்டன் ஃபேன் மட்டும் இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு உள்ள ஃபேன் மட்டும் அசம்பிள் பண்ணோம். இப்போ வந்து கிராம்ப்டனுக்கு பாருங்கள் அட்டையில் கொடுத்துருக்காங்க. சாதாரண அட்டையில் தனியாக இப்போ நார்மலாக கொடுக்குற மாரி. லூமினாஸுக்கு பேக்கிங் அட்டையில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூமுக்கு உள்ளது. இது மாஸ்டர் பெட்ரூமுக்கு உள்ளது. இதுலேயும் 2 மாடல் வந்துருக்கு. கோல்டு கலர் இருக்கும். இதுக்குள்ள ரெக்க டிசைன் பாருங்கள். இப்போ நம்ம ஃபேன் எல்லாம் செட் பண்ணி அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் மேலே வந்து டாப்பில் இதுமாரி டாப்பு கிளாம்பு லைட்டாக லூஸாக இருந்தால் போதும். நம்மளுக்கு இதுமாரி ஃபேன் பிளேட்டு ரவுண்டு சென்டரில் இருக்கும். அதை வெட்டி எடுத்துக்க வேண்டியதான். மேலே ஊக்கு, அந்த மேலே ஊக்கு ஃபேன் பாக்ஸ் போட்டதுலேயே ஊக்கு இருக்கும். இதேமாரி பாக்ஸில் போட்டுக்கிட்டு நார்மலாக நம்ம போல்ட் நட்டு போட்டு டைட்டு வச்சா போதும். இதுமாரி பிளேட்டு ஃபேன் பிளேட்டு கட்டாயமாக போடணும் நம்ம. இப்போ அந்த போல்ட் நட்டு கிளாம்பு மேலே மாட்டிட்டு கீழே டைட்டு வச்சு காற்று பின்ன போட்டுற வேண்டியதான். 3/4 அடி ராடு இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 1.5 அடி ராடுனா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ ஃபேனை அசம்பிள் பண்ணியாச்சு. இந்த ஹாலில் உள்ள ஃபேனு இங்கே 2 ஃபேனு போட்டிருக்கோம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமில் 2 ஃபேனு. இதுவும் அசம்பிள் பண்ணி செட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ஹாலில் உள்ள ஃபேனு, இது வந்து ரூமில் உள்ள ஃபேனு. 2 ஃபேனு ஒரே டிசைனில் போட்டிருக்காங்க. ஃபேன் பாக்ஸ் ஏற்கனவே ஒதுக்கி லாப்டாப் தான் ஒதுக்கி சென்டர் பண்ணி போட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். லிங்க் கொடுக்குறேன். அதை போய் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆரம்பத்துலேருந்து பைப்பு போட்டதுலேருந்து ஃபுல்லாக ஃபேன் அசம்பிள் பண்ணி ஃப்ளம்பிங் வேலை, எலக்ட்ரிக் வேலை எல்லா வீடியோவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். நன்றி.